இன்னைக்கு சென்னை வந்திருக்கோம். ராஷ் குக்வேரோட ஷாப் வந்திருக்கோம். பலவிதமான மண் சட்டிகள் இருக்கு, உங்களுக்கு கிளாஸ் இருக்கு, வேற கடாய் இருக்கு, மண் பானை இருக்கு, மண்லே ஃப்ரிட்ஜ் இருக்கு, கடாய் இருக்கு, கிளாஸ் இருக்கு, மண் பாட்டில் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பாப்போம். ஃப்ரெண்ட்ஸ், கடையில வந்து பாத்தீங்கன்னா செம்மையா இந்த வெயில் காலத்துக்கு நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நம்ம கடையில மண் சட்டியுமே வந்து லான்ச் பண்ணிருக்கோம். முதல்ல வந்து பண்ணிட்டு இருந்தோம், பட் ரொம்ப மினிமல் கலெக்ஷன்ஸ் இருந்தது. பட் இந்த சம்மருக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கடையில வந்திருக்கு. சோ இன்னைக்கு நம்ம கடையில மண் சட்டியில என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு, அதுக்கப்புறம் என்னென்ன புது மாடல்ஸ் வந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க ஒரு ஐட்டமா காமிச்சிடுறேன். இப்போ நான் உங்களுக்கு காட்ட போற ஐட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மண் சட்டியில ஃப்ரிட்ஜ். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறையவே ரொம்பவே வந்து ஃபேமஸா இருக்கு இந்த மண் சட்டியில இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜ். இது வந்து ஒரு வாட்டர் டேங்க் மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த இடத்துல டேப் வந்துடும். இது வாட்டர் ஸ்டோரிங் டேங்காவும் இதை யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி இதை ஃப்ரிட்ஜாவும் யூஸ் பண்ணலாம். எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லிட் இருக்கும். இதை நம்ம ஓபன் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளுக்குள்ள வந்து இந்த மாதிரி ஒரு சின்னதா ஒரு மண் சட்டியில ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்திருப்பாங்க. அதுக்குள்ள நீங்க ஃப்ரூட்ஸோ இல்லாட்டி வெஜிடபிள்ஸ் எதனாலும் நீங்க இதுல ஸ்டோர் பண்ணிக்க முடியும். 3 days வரைக்கும் இதுல வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். இப்போ வந்து நம்ம கையில டச் பண்ணோம்னு பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ்ல இருக்கும் போது நல்ல ஒரு சில்னஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கூலிங்ல இருக்கும். அடுத்து இதை நம்ம மேல எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து தண்ணி. யூசுவலா வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ள நம்ம தண்ணி ஊத்தணும். தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து உள்ளுக்குள்ள இந்த மாதிரி இறக்கிடணும். இந்த மேல இருக்க மண் சட்டி வந்து கீழே இருக்க தண்ணியை பேஸ்ல வந்து டச் பண்ணிட்டே இருக்கணும். அப்பதான் இதுல வந்து சில்னஸ் வந்து நல்லா டிரான்ஸ்ஃபர் ஆகும். நம்மளுடைய வெஜிடபிள்ஸா இருக்கட்டும், ஃப்ரூட்ஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்மளுக்கு இந்த சில்னஸ் மெயின்டைன் ஆகும். இப்போ கீழே இருக்க தண்ணி வந்து ஜஸ்ட் அப்படியே வச்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. இந்த இடத்துல வந்து டேப் கொடுத்துருக்கோம். இதுல வந்து நம்மளால தண்ணியை வந்து இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்மளால வந்து குடிச்சுக்கிற முடியும். நம்ம எவ்வளவு தண்ணி வெளில எடுக்கிறோமோ அந்த தண்ணியை இந்த சைட்ல நம்மளால வந்து ரீஃபில் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுக்கு எவ்ரி டைம் இந்த மேல இருக்க ஸ்டோரேஜ் சட்டியை வந்து எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க தண்ணி ரீஃபில் பண்றதுக்கு இந்த சைடு ஹோல் மூலமா தண்ணி ஊத்திக்கலாம். இந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சில்டாவும் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காவும் இருக்கும். ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஸோ இந்த சம்மர்ல கண்டிப்பா இந்த ஃப்ரிட்ஜ் உங்க வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். 2-in-1 வாட்டர் டேங்க் பிளஸ் ஃப்ரிட்ஜ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மண் சட்டியில நம்மளுடைய வாட்டர் டேங்க்ஸ் வெரைட்டிஸ் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கூஜா டைப்ல வந்து நம்மள்கிட்ட வாட்டர் டேங்க்ஸ் அவைலபிளா இருக்கு. இது வந்து ரொம்பவே ஸ்லீக்கா இருக்கும், ரொம்பவே வந்து எலிகண்டா இருக்கும். வீட்டில் வைக்கிறதுக்கு நார்மலா அந்த குடம் இந்த மாதிரியான வெரைட்டி இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வைக்கும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். இதை வந்து ஹோல்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி 2 காதும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வித் லிட்டோட வரும். ஸோ உங்களுக்கு இந்த லிட் வந்து நம்ம தண்ணி ஊத்துறதுக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இங்க இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சின்னதா டேப் போடுறதுக்கு ஒரு குட்டி ஹோல் வந்து இங்க கொடுத்திருக்கோம். சோ இதுல நீங்க வந்து டேப் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சோ இதோட டேப் வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்டே அவைலபிளா இருக்கு. நீங்க இதை வாங்கும்போது அந்த டேப்பையும் நாங்க சேர்த்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்ததோட கெபாசிட்டி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டா ஒரு 10 liters இதுல வந்து நீங்க வாட்டர் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்த மாடல் வந்து வாட்டர் டேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லாங் ஜாடி. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். ஸ்பேஸ் ரொம்ப சேவ் ஆகக்கூடிய மாடல் இது. சோ ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லீக்கா வேணும், இடம் ரொம்ப ஆக்குபை பண்ணக்கூடாது எங்க வீட்ல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அண்ட் டைனிங் டேபிள்ல ஒரு ஓரமா வச்சுக்கணும் அப்படின்றது கேட்பாங்க. சோ அதனால இது ஹைட் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா கெபாசிட்டி வந்து அதிகமா வந்து நம்மளால தண்ணி ஸ்டோர் பண்ற மாதிரி கொடுத்துருக்கோம். அண்ட் இதோட மூடி தான் இதோட ஹைலைட்னு சொல்லுவேன். இது ரொம்ப குமுல அழகா இருக்கும். இந்த டேங்க்குமே நல்லா உங்களுக்கு ஒரு மாதிரி இப்படி சிலிண்டரிக்கலா மேல இருக்கும். அதே மாதிரி இதோட மூடியும் வந்து இருக்கும். இப்போ இந்த இதை ஓபன் பண்ணி உள்ளுக்குள்ள காட்டுறேன் பாருங்க. இதோடைய டெப்த் நல்லா இருக்கும். இதுல அடுத்து இதை க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுலயுமே வந்து உங்களுக்கு டேப் மாடல் தான். டேப்புக்கான ஹோல் இருக்கும். அண்ட் இதோடைய டேப் நீங்க இதை வாங்கும்போது நம்ம கடையிலேயே உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அண்ட் இதோடைய கெபாசிட்டி வந்து பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா 7 to 8 liters வந்து இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் காமிச்ச ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து வித் டேப்ஸோட இருக்கக்கூடிய ரேஞ்சஸ். இப்போ நான் உங்களுக்கு காட்ட போறது வந்து பாத்தீங்கன்னா கிளாசிக் தண்ணி பானைகள். ரொம்ப பாரம்பரியமா நம்ம வீடுகள்ல இருக்கக்கூடிய மண்ல செஞ்ச தண்ணி பானை தான் இது. இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு ஏஜே இல்லைன்னு சொல்லலாம். எவர் கிரீன் மாடல். இது எப்பயுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும். அண்ட் எல்லாரோட வீட்லயும் நீங்க இதை பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 2 சைஸ் அவைலபிளா இருக்கு. இது ஒரு சைஸும் இது ஒரு சைஸும் அவைலபிளா இருக்கு. நம்ம கிட்ட வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும் அப்படின்றவங்க பெரிய சைஸாவும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸா இருந்தாலும் போதும், எங்க வீட்டுல ஒரு 3 பேர் தான் நாங்க இருக்கோம், எங்களுக்கு ரொம்ப பெரிய சைஸ் பானை வேண்டாம் அப்படின்றவங்க இந்த சைஸ் வந்து எடுத்துக்கலாம். சோ நம்ம கிட்ட 2 சைஸஸ்ல அவைலபிளா இருக்கு. இந்த பானைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாடல், அதாவது இது ஒரு ஓல்டு மாடல் நியூ மாடல் அப்படின்ற ரேஞ்சுக்கே இடமே கிடையாது. ஏன்னா இது எப்பவுமே நம்ம வீடுகள்ல அழகா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து பாத்தீங்கன்னா தண்ணிக்கு மட்டும் கிடையாது, நிறைய பேர் இதுல வந்து அரிசி ஸ்டோர் பண்றதுக்காக கூட வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. கோதுமை, அரிசி இந்த மாதிரி பெரிய சைஸ்ல ஸ்டோர்
ஸ்டோர் பண்றதுக்கும் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இது ரொம்பவே அழகா இருக்கக்கூடிய கிளாசிக் பானைகளும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அடுத்து என்ன இருக்கு அப்படின்றத காமிச்சிடுறாங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கிளே பாட்ஸ்ல இருக்கக்கூடிய தண்ணி ஸ்டோர் பண்றதுக்கான, அதாவது வாட்டர் ஜக்ஸ், குடம், இந்த மாதிரி நான் காமிச்சிட்டு இருக்கேன். அந்த ரேஞ்ச்ல இந்த மாதிரியான 1 லிட்டர் கெபாசிட்டிஸ் அண்ட் 1.5 லிட்டர் கெபாசிட்டிஸ் இருக்கக்கூடிய ஸ்மால் வாட்டர் பாட்டில்ஸும் இப்ப இருக்கு நம்ம கிட்ட அவைலபிளா. அதோட ரேஞ்சஸ் தான் இப்போ உங்களுக்கு காட்ட போறேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது. இது வந்து ரொம்பவே வந்து ஃபாஸ்ட் மூவிங்கா இருக்கு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லீக் ப்ரூஃப், அதாவது கிட்டத்தட்ட 80% வந்து உங்களுக்கு இதுல வந்து வாட்டர் வந்து லீக் ப்ரூஃப். அதாவது லீக் ப்ரூஃப்னா என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வந்து மண்சட்டி கிளே பாட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கிளே பாட்ஸ் எல்லாமே வந்து நீங்க தண்ணி ஸ்டோர் பண்ணும்போது கீழே வந்து ஒரு சின்னதா பாத்திரம் வச்சுதான் நீங்க வைக்கணும். ஏன்னா இதுல வந்து வாட்டர் கசிறதுக்கான தன்மை இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா இதுல குட்டி குட்டி ரொம்ப மைன்யூட்டான ஏர் ஹோல்ஸ் வந்து இருக்கும். அதனாலதான் இது ரொம்பவே வந்து நல்லதும் கூட. இதே மத்த மெட்டல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மள சுத்தி இருக்க காற்றோடைய அந்த நற்பயன்கள் எதுவுமே உள்ளுக்குள்ள போகாது. பட் இந்த கிளே பாட்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. அதனால இதுல வந்து ஒரு மைல்டு வாட்டர் லீக்கிங் இருக்கும். அது வந்து கீழே ஒரு சின்னதா பாத்திரம் வச்சிட்டீங்கன்னா 2 days once வந்து நீங்க அந்த பாத்திரத்துல இருக்க தண்ணியை டிஸ்கார்ட் பண்ணலாம். இந்த வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே இப்ப ஹேண்டியா இருக்கணும், பெட் சைட் டேபிள்ஸ்க்கு கம்ஃபர்டபுளா இருக்கணும் அப்படின்றதுக்காக இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவா மேல ஒரு கோட்டிங் பண்ணிருக்கோம். அதாவது இது வந்து எந்த ஒரு ஆர்டிபிஷியல் கோட்டிங்ஸும் கிடையாது. அந்த கிளேவே லைட்டா மண்ணில் கரைச்சிட்டு மேல வந்து எக்ஸ்ட்ராவா லேயர் பூசி இருக்கும். அதனால இது வந்து பாத்தீங்கன்னா 80% வரைக்கும் உங்களுக்கு வந்து இது லீக் ப்ரூஃபா இருக்கும். இந்த வாட்டர் பால்ஸ் எல்லாமே இதுல என்னென்ன ரேஞ்சஸ் இருக்கு அப்படின்றத சொல்லிடுறேன். இது ஒரு மாடல். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டா டபுள் சைடு, அதாவது லைட்டா சென்டர்ல வந்து கர்வ் வந்து வரும். இதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா பபிள் பாட்டில். அடுத்து இந்த பாட்டில்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய சைஸும் அவைலபிளா இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ரொம்ப எலிகண்டா இருக்கும். நம்ம வாட்டர் பாட்டில்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய ரேஞ்சஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த மாடல் பிடிக்குதோ அதை நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான நம்ம கிட்ட ஜக்ஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து இதுல டீ, காஃபி ஸ்டோர் பண்றதுக்கு, நீங்க வந்து மக்ஸுக்கு ஊத்துறதுக்கு, இது எல்லாத்துக்குமே நீங்க இதை வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப எலிகண்டா இருக்கும். இது வந்து பிளாக் கிளே, அதாவது நல்ல சுட்டது, டபுளா நம்ம வந்து சுட்டு வச்சிருக்கோம். ஸோ இதுல வந்து ஹீட் ரெசிஸ்டன்ட்டுமே நல்லா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜக்ல பாத்தீங்கன்னா இந்த ஒரு மாடலும் அவைலபிளா இருக்கு. இப்போ நம்ம கடைக்கு வந்து வெரி ஃபியூ டேஸ்லயே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கா இருக்கிறது வந்து இந்த மாடல் தான். இது வந்து நல்ல பாக்குறதுக்கும் ரொம்ப எலிகண்டா இருக்கும். நல்ல இப்படி ஒரு மாதிரி ஆப்பிள் ஷேப்ல அந்த அவுட்டர் லுக் வந்து இருக்கும். பிளஸ் வந்து இதோடைய வாயு நல்ல அகலமா இருக்கும். நம்மளுக்கு தண்ணி போர் பண்றதுக்கு இந்த இடத்துல நல்ல வந்து ஒரு பேசேஜும் கொடுத்திருப்பாங்க. இது வந்து இதோட லுக் இப்படிதான் இருக்கும் பாருங்க, வித் ஹேண்டிலோட ரொம்ப அழகா இருக்கும். இது ரொம்பவே எலிகண்டா இருக்கக்கூடிய மாடல் இது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம கல்ல மோர் சொம்பு அவைலபிளா இருக்கு. ஸோ இதுதான் மோர் சொம்பு. இப்போ இந்த சம்மர்ல மோஸ்ட்லி கூழு, மோர் இதெல்லாமே குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்மளுடைய ஆன்சிஸ்டர்ஸ் மெத்தட் படி நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கிளே பாட்ஸ்ல வாட்டர் பாட்டில்ஸ், வாட்டர் கேன்ஸ், அதுக்கப்புறம் குடம், இது எல்லாமே காமிச்சிட்டேன். அந்த ரேஞ்சில் வந்து பாத்தீங்கன்னா கிளாஸஸ். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கிளாஸஸ்லயுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நான் ஒண்ணு காமிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் மாடல் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளாஸ். இது வந்து பெர்ஃபெக்ட் ஃபார் நீங்க பெட் சைட் டேபிள்ல வைக்கிறதுக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பெர்ஃபெக்டா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இது கொஞ்சம் பிக் சைஸ் கெப்பாசிட்டியில கேட்கறவங்களுக்கு இந்த மாடல்ல வந்து அவைலபிளா இருக்கு. அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா காஃபி, மோஸ்ட்லி வந்து இந்த மாடல் நீங்க வந்து இந்த காஃபி ஷாப்ஸ்லாம் வந்து யூஸ் பண்றதுக்கு பார்க்கலாம். பட் அவங்க யூஸ் பண்ற குவாலிட்டி வேற அண்ட் இதோடைய குவாலிட்டி வேற. இதோடைய குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடல் அவைலபிளா இருக்கு. இதுல வந்து சின்னதா கீழே வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வந்துடும். ஸோ கிரிப் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா ஃபிர்னி கிளாஸ் அப்படின்னு சொல்றாங்க. மோஸ்ட்லி வந்து பாயாசம், டெசர்ட்ஸ், இது எல்லாத்துக்கும் கஸ்டர்ட்ஸ் இதெல்லாம் சர்வ் பண்றதுக்கு இப்போ இது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல போயிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் சேம் மாடல்ல ஷேப்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்ல நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் கிளாஸஸ்ல எத்தனை விதமான மாடல்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நான் முதலே சொல்லிருக்க மாதிரி நம்ம கடையில ஒரு ஐட்டம் உள்ளுக்குள்ள வராங்க, ஒரே ஒரு ஐட்டம் தான் இருக்குப்பா, இதை நான் சூஸ் பண்ணிட்டு போகணும் அப்படின்ற விஷயமே கிடையாது. எப்ப கஸ்டமர்ஸ் உள்ள வந்தாலும் அவங்களுக்கு ஒரு பொருளை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதுல ஒரு லார்ஜ் வெரைட்டி உங்களுக்கு வந்து எப்பவுமே பார்க்கறதுக்கு கிடைக்கும். இங்க வெரைட்டிஸ் மட்டும் இல்ல, மாடல்ஸ் மட்டும் இல்ல, நம்ம கடையில ப்ராடக்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வைட் ரேஞ்ச் மட்டும் கிடையாது. இங்க இருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டியை மட்டும் தான் நாங்க சேல்ஸ்க்கு எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா மண் சட்டிலேயே நிறைய வந்து குக்கிங் ஐட்டம்ஸ் இருக்கு. அது எல்லாமே ஒன்னொன்னா காட்டுறேன். யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கடாய்ஸ் இருக்கும், வித் லிட் இருக்கும், வித்வுட் லிட் இருக்கும். வெரி பேசிக் மாடல்ஸ் தான் அவங்க கிட்ட அவைலபிளா இருக்கும். நம்ம கிட்ட இந்த குக்கிங் ரேஞ்சஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வாஸ்ட் வெரைட்டிஸ் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் மாடல் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடல் தான். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது நார்மல் கடாய் மாதிரி இல்லாம லுக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கில்லட் லுக்ல இருக்கும். இது வந்து உங்களுக்கு வறுவல் பேசிக்கா நீங்க எல்லாமே பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இது வந்து நீங்க சர்விங்காகவும் யூஸ் பண்ணலாம். இது வந்து வித் லிட்டோட நம்ம கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. பார்க்கிறதுக்கு எவ்வளவு நீட் லுக் இருக்கு பாருங்க. உங்களுக்கு காட்ட
போறது வந்து பாத்தீங்கன்னா குழம்பு சட்டி. இது வந்து வித் லெட்டோட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது வந்து மீன் குழம்பு வைக்கிறது இது எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இதுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல அகலமான ஒரு வாயில இருக்கும். நம்ம வந்து வெங்காயம் வதக்குறதுக்கு அதுக்கப்புறம் அதுல மீன் போட்டு கொதிக்க வைக்கிறதுக்கு எல்லாமே கம்ஃபர்டபுளா இருக்கும். இது வித் லெட்டோட இருக்கனால ரொம்பவே பாக்குறதுக்கும் எலிகண்டா இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு இந்த மாடல் காமிச்சிருந்தேன் இல்லையா, மீன் சட்டியோடைய மாடல். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பிளாக் கலர் கிளே பாட்ஸும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பிளாக்குக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஒன்றுமே இல்லை, இது வந்து சிங்கிள் பேக்டு, இது வந்து டபுள் பேக்டு. நல்லா சுட்டிருப்பாங்க, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஸோ கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்ல ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஸோ இதுதான் இதோடைய லுக்கு. அதே மாதிரி தான் இதை மீன் குழம்புக்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இது வித் லிட்டோடய நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி நல்ல அகலமாக இருக்கும். நம்ம மீனை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போட்டு குக் பண்ணுறதுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். அடுத்து நான் காட்ட போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலான சோத்துப்பானை. இந்த சோத்துப்பானை வந்து இன்றைக்கி நிறைய பேர் வீட்டில் கிடையாது. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய பாட்டி வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சோத்துப்பானையில் தான் வந்து சோறு வடிப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் சமைச்சு சாப்பிடும்போது ருசியுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ பிடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி. அண்ட் இதில் பெரிய சைஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் பிக் ஃபேமிலிஸ் பொங்கல் வைக்கணும் அந்த மாதிரி எல்லா அக்கேஷனுக்குமே வந்து நீங்கள் இதை சூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடாயிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இல்லை ஒன்று ஒன்றா காமிச்சிடுறேன். இந்த ஃபஸ்ட்டு கடாய் வந்து பார்த்தீங்கன்னா வித் லிட்டோட வரும். இது வந்து நார்மல் பேசிக், நம்ம வீடுகளில் எல்லாமே நார்மலாக இருக்கக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது வித் லிட்டோட இருக்கும். இதில் நீங்கள் மல்டி பர்பஸ் எல்லாமே நீங்கள் இதில் குக் பண்ண முடியும். டபுள் சைடு ஹேண்டில்ஸ் இருக்கும் இதில். இந்த கடாயிலே வந்து பார்த்தீங்கன்னா 3 சைஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லா சைஸையுமே காமிச்சிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால், மீடியம் அண்ட் லார்ஜ், இந்த 3 சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த சைஸ் வேணும் நம்மளுடைய ஃபேமிலி கெப்பாசிட்டிக்கு அந்த மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கடாயிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கேரளா கடாய் வந்து ரொம்பவே ஃபேமஸான ஒரு விஷயம். கேரளா கடாய் அப்படின்னா என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். அதாவது ஒரு இடத்துலையும் ஒரு விதமான மண் கிடைக்கும், களிமண் கிடைக்கும். அதை வச்சு தான் செய்வாங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கேரளா கிடைக்கக்கூடிய மண்ணில் வந்து செய்யக்கூடிய கிளே பாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த வகையில் கேரளா மண்ணில் செஞ்ச கிளே கடாயும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுதான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இதுதான் அந்த கேரளா கடாய். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ் நீங்கள் மற்ற கடாய்ஸை பார்க்கும்போது இதோடைய கலர் டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து மண் வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். அண்ட் இது வந்து கம்பேரிட்டிவ்லி நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இதோடைய ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். இதுவுமே இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் எனக்கு கண்டிப்பாக கேட்கலாம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு கொரியர் பண்ணுவீங்களா, ஆன்லைனில் அனுப்புவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கிளே பாட்ஸ் எதுவுமே வந்து நாங்கள் ஆன்லைனில் சென்ட் பண்ணல. எல்லாமே வந்து நீங்கள் கவுண்டரில் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கவுண்டரில் வரீங்க அப்படின்னா நம்மளுடைய கடை ராஷ் குக்வேர் சென்னை பெருங்குடியில் இருக்குது. நான் கிளியரான அட்ரஸ் அண்ட் மேப் லிங்க் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் வந்து கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் வந்து அந்த மேப்பை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு கரெக்டான மேப் ரூட் வந்து கிடைச்சிடும். ஸோ இப்போ அடுத்து நம்ம காட்ட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கீரை கடையிற சட்டி. ஸோ இதுலேயுமே நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் நிறைய கீரை கடையிற சட்டி பார்த்துருக்கலாம். பட் இந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள இம்ப்ரெஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே இருக்காது. ஸோ எல்லாமே நம்ம கடையில் வந்து நான் சொல்கிற மாதிரி ஃபுல்லாகவே கஸ்டமைசேஷன். ஏதோ ஒரு ப்ராடக்ட் மார்க்கெட்டில் கிடைக்குது, அதை கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுறது நம்மளுடைய ஸ்டைல் கிடையாது. எதுவாக இருந்தாலும் அதை வந்து பர்ஃபெக்டாக நம்மளுடைய வீடுகளில் நம்மளுடைய கிச்சனுக்குள்ளே எவ்வளோ தூரத்துக்கு யூஸ் ஆகும், அதோட யூட்டிலிட்டி எவ்வளோ அப்படின்றத ஒரு ப்ராடக்ட்லையுமே நாங்கள் பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த ஸ்பெஷல் ப்ராடக்ட் வந்து இதோடைய கீரை கடையிற உள்ள இருக்க இம்ப்ரெஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கை வச்சு பார்த்தா நான் உங்களுக்கு இவ்வளோ தூரத்துக்கு இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு 4 வாட்டி ஜஸ்ட் மசிச்சிங்கன்னா போதும், கீரை வந்து சூப்பராக மசிஞ்சு ரெடி ஆகிடும். இதுலேயுமே 2 சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது ஒன்று. ஸோ உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ நான் காட்டக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் அவைலபிலிட்டிஸ் பொறுத்து தான். மேபி நீங்கள் கொஞ்சம் லேட்டாக வரதுனால இதை ஸ்டாக் அவுட் ஆகிடலாம், இந்த மாடல் இருக்கலாம், வேறு மாடல் இல்லாமல் போகலாம். ஸோ இது எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து நியூ ப்ராடக்ட்ஸ் வந்து அதையும் நான் அடுத்தடுத்த வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் காட்ட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த ஸ்பெஷல் ப்ராடக்ட். இது மல்டி பர்பஸ் கடாய். இதில் நீங்கள் மீன் குழம்பு, நார்மல் கிரேவிஸ் எல்லாமே, குழம்பு எல்லாமே செய்ய முடியும். வித் லிட்டோடே வந்துடும். இதோடைய க்ளோஸ்அப் லுக் நான் ஃபர்ஸ்ட் காமிச்சிடுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ஸ்பேஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலகென்ட்டாக இருக்கும். இது நாட் ஒன்லி ஃபார் கிரேவி மேக்கிங், இதுக்கெல்லாம் மட்டும் கிடையாது. இது நீங்கள் வந்து ஜஸ்ட் ஸ்டோரேஜிங் அண்ட் சர்விங் இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஸோ இதோட லுக் இப்படி தான் இருக்கும். ஃபிளாட் சர்ஃபேஸில் இருக்கும். அண்ட் இதோடைய லுக் இந்த மாதிரி இருக்கும் வித் லிட்டோட. அண்ட் நம்மளுடைய ஸ்பெஷல் ப்ராடக்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நான் காட்ட போகிறது ஒரு மண் சட்டி. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி பர்பஸ், கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய பாட் மாடலில் இருக்கும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா
தாராளமாக ஒரு 4 பேர் 5 பேர் இருக்க ஃபேமிலிக்கு கிரேவிஸ் பண்ணுறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் வந்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கனால நீங்கள் ஒரு டேபிள்லையோ இல்லை எதுலையும் வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டடியாக நிற்கும், ஷேக்ஸ் இருக்காது. இதுதான் அதோடைய ஸ்பெஷாலிட்டி. இந்த 2 ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் இப்போ ஸ்பெஷலாக நம்மளே டிசைன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்கள் டேரெக்டாக நம்மளுடைய ராஷ் குக்வேர் ஷாப்புக்கு விசிட் பண்ணலாம். அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஸ்க்ரீனில் ரெண்டுலேயுமே வந்து நான் வந்து லிங்க் பண்ணுறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு கிளே பாட்டில் பிளாக் கலர் கிளே பாட்ஸை பற்றி நான் ஃபுல்லாகவே காட்டுறேன். இது ஒரு மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாகவே எல்லாமே பண்ணலாம். நீங்கள் வந்து கீரை வச்சுக்கிறதா இருக்கட்டும், ஆல் டைப் ஆஃப் கிரேவிஸ்க்கு இது நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுலேயுமே 3 சைஸ் அவைலபிளாக இருக்குது. 3 சைஸுமே நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸ்மால், மீடியம், லார்ஜ் மூணுமே இந்த சைஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸ்மால், மீடியம் சைஸ், லார்ஜ் 3 சைஸ் அவைலபிளா இருக்கு. அடுத்து இந்த டபுள் பேக் கடாய், அதாவது இந்த கருப்பு கிளே பாட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடாய் மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு உங்களுக்கு இந்த கல் கடாயோடைய அப்படியே ஃபினிஷ்ல இருக்கும். ஸோ இது பேர் வந்து பாத்தீங்கன்னா கல் கடாய் மாடல். இது வந்து ஆனா கிளே பாட்ல செஞ்சது, அதாவது களிமண்ல செஞ்சது, எர்தன் பாட்ல. இது நல்லாவே வந்து அகலமா இருக்கும். நம்ம வீட்டில் கிரேவிஸ் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ அடுத்து இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, அதையும் காமிச்சிடுறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டியா சர்விங் பவுல்ஸ் இருக்கு நம்மளுக்கு கிளே பாட்ஸ்லயே, வித் லிட்டோட வரும். கொஞ்சமாக தக்காளி சட்னி இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து இதில் தாளித்து சர்வ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கேண்டில்ஸு, இது எல்லாமே சாம்பிராணி வைக்கிற மாதிரி ஐட்டம்ஸும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய தயிர் ஜாடிஸ், அந்த உப்பு ஜாடி, இது எல்லாத்தையுமே சொல்லுவாங்க ஜாடி ஐட்டம்ஸு, இதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுவுமே வந்து வித் லிட்டோட உங்களுக்கு வரும். இந்த மாதிரி ரவுண்ட் ஸ்கில்லட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ப்ரவுட் மேக்கர். ஒரு 2 பேர் 3 பேர் இருக்க ஃபேமிலிக்கு தாராளமாக இதில் நீங்கள் வந்து ஸ்ப்ரவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது பாருங்கள், மேலே வந்து இந்த மாதிரி லிட்டு, உள்ளுக்குள்ள வந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கும், கீழே வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இதில் வந்து ஊற வச்ச பருப்பு இதில் போட்டுட்டு நீங்கள் இது மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 1.5 டேலேருந்து 2 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ஸ்ப்ரவுட்ஸ் இதில் ரெடி ஆகிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஊறுகாய் ஜாடி. இதோடைய ஊறுகாய் ஜாடியோட ஷேப் இந்த மாதிரி இருக்கும். இது பாருங்கள், இந்த மாதிரி லுக் இருக்கும். அடுத்து நம்மளுக்கு கிளேலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த மாதிரியான கோஸ்டர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நல்ல ஒரு பிளேட்டிங் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கோஸ்டர்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு கோஸ்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடலில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து பிளேட்ஸ், பிளேட்டிங் பண்ணக்கூடிய பிளாட்டர்ஸ். அடுத்து இப்போ நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சொப்பு ஜாமான்லேயே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஸ்மால் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் குக்கிங் பண்ண முடியாது. இது குழந்தைங்களே விளாடுறதுக்காகவே மட்டுமே இது வந்து நம்ம வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு, அருகாமனை, அம்மிக்கல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழம்பு சட்டி, சோத்துப்பானை, இந்த மாதிரி நிறைய அவைலபிளாக இருக்கும். கடாய்ஸு, ஜக்கு, குடம், இந்த மாதிரியான ஜாடி, கரண்டி, வாளி, தோசைக்கல். ஸோ நம்ம ஒரு கிச்சனுக்குள்ளே என்னென்னலாம் இருக்கணுமோ அது எல்லாமே இதில் வந்து ஒரு மினி சைஸில் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஃபார் பிளேயிங் பர்பஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே மீடியம் சைஸில் நம்மக்கிட்ட சொப்பு ஜாமா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரியல் குக்கிங்கும் பண்ணலாம். இது வந்து மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து பார்த்திங்கன்னா மினியேச்சர்ஸ்க்கு இது எல்லாத்துக்குமே இது வந்து வாங்கிக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து குடம், அதுக்கப்புறம் வந்து தோசைக்கல், அதே மாதிரி அடுப்பு, குடம், இது எல்லாமே வந்து இதுலேயும் அவைலபிளாக இருக்குது. மூடி, கிளாஸு, இது எல்லாமே இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய லார்ஜ் சைஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரியலாகவே நல்லாவே இதில் குக் பண்ண முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் அடுப்பு வரும், தோசைக்கல் வரும், இந்த மாதிரியான குட்டி கடாய்ஸு, பிளேட்டு, குழம்பு சட்டி, செம்பு, குடம், சோத்துப்பானை வித் லிட்டு, கிளாஸஸ். ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சொப்பு ஜாமான்லேயே நான் முதல்ல சொன்ன மாதிரி ஸ்மால், மீடியம் அண்ட் லார்ஜ் 3 சைஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ மண் சட்டி, மண் கடாய் எல்லாம் இருக்குப்பா, பார்த்தேங்க. இப்போ இதை வந்து நீங்கள் நேராக வந்து ராஷ் குக்வேர் ஷாப்பில் வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து ஆன்லைனில் புக் பண்ண முடியாது. நீங்கள் நேராக வந்து கடையில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஷாப்பிங் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.